இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற புதிய வீடியோஸ் அப்டேட்ஸாக உங்களுக்கு கிடைக்கும். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. நான் இன்றைக்கி உங்களுக்கு கொண்டு வந்திருக்க ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்தாரில் ஒரு MEP மெயின்டெனன்ஸ் ப்ராஜெக்ட் தான் நண்பா நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸோ அந்த MEP மெயின்டெனன்ஸ் ப்ராஜெக்டில் ஃபைனல் கிளைண்ட் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்குது, ப்ராசஸிங் போயிட்டுருக்கு. ஸோ இன்டர்வியூ என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 20/1/2021. ஸோ வெட்னஸ்டே 20/1/2021 8 மணிக்கு காலைல 8:30க்கெலாம் நீங்கள் அந்த ஆஃபீஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்தாரில் ஒரு லீடிங் கான்ட்ராக்டிங் கம்பெனி. சரிங்களா? சரி, இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய டீட்டெயில்ஸு ப்ளஸ் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற மெயில் ஐடிக்கு உங்களோட ரிசீவ்ஸ் அண்ட் சர்டிஃபிகேட்லாம் சென்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ஸோ ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 40 இயர்ஸ் வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஸோ 40 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கல்ஃப் ரிட்டர்ன் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கல்ஃப் ரிட்டர்ன் மட்டும் யாராச்சும் இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணுங்கள். கல்ஃப் ரிட்டர்ன் கேட்டிருந்தால் அவங்கள மட்டும்தான் எடுப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. சரிங்களா? முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஃப்ரெஷர்ஸ் யாருமே நம்மளுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு நீங்கள் என்றைக்குமே சோர்வடையாதீங்க. ஸோ இதுலேயும் உங்களுக்கு ஃப்ரெஷர் திடீர்னு எடுத்தாலும் எடுப்பாங்க. ஸோ அதுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், தப்பு கிடையாது. ஸோ உங்களால் முயற்சி கைவிடாதீங்க. ஃப்ரெஷர்ஸ் யாராச்சும் நீங்கள் கூட அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன வேக்கன்சி கேட்டிருக்காங்க, என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், HVAC சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் HVAC சூப்பர்வைசருக்கு கத்தார் ரியாலில் 4,000 to 5,000 கொடுக்குறாங்க. ஸோ 4,000 5,000குள்ளே நீங்கள் நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்கன்னா, சவுண்ட் நாலேஜ் இருக்கணும் சில்லர் ஒர்க்கில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சு 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல சேலரி கிடைக்கும். ஸோ யாராச்சும் இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். ப்ளம்பிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ப்ளம்பிங் சூப்பர்வைசர் பாருங்கள் 3,000 to 3,500 கொடுக்குறாங்க கத்தார் ரியாலில். ஸோ டிப்ளமோ மெக்கானிக்கல் வித் மினிமம் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். 3,000 to 3,500 நெகோஷியபிள் பண்ணி நீங்கள் பேசலாம். ஸோ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேலரி நெகோஷியபிள் பண்ணி பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ப்ளம்பிங் சூப்பர்வைசர் யாராச்சும் இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில்லர் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. சில்லர் டெக்னீஷியன்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா கத்தார் ரியாலில் 2,000 to 2,500 கொடுக்குறாங்க. ஸோ டிப்ளமோ மெக்கானிக்கல் வித் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால் யாராச்சும் இருந்தீங்கன்னா சில்லர் டெக்னீஷியனுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் கேட்டிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்தார் ரியாலில் 1,100 + அலவன்ஸ் கொடுத்துருக்காங்க. 1,100 + அலவன்ஸ்னால் 300 அலவன்ஸை தனியாக கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படின்னா அந்த அலவன்ஸுன்றது 300 ஏதாச்சும் நீங்கள் நைட் ஷிஃப்ட்டோ அந்த மாதிரி ஏதாச்சும் பார்க்கும்போது உங்களுக்கு அது பெனிஃபிட்டாக கொடுப்பாங்க. அது இல்லாமல் பேசிக்காக உங்களுக்கு 1,100 கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது நீங்கள் ஏதாச்சும் நெகோஷியபிள் பண்ணி பேசலாம். ஸோ உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ITI வித் மினிமம் 2 to 3 இயர்ஸ் இந்தியன் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்கள். ஸோ மீதி எல்லாமே கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் மோஸ்ட்டாக கேட்டிருந்தாங்க. ஸோ எலக்ட்ரிக்கல் பாருங்கள், கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கல, இந்தியன் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன்ஸ் இல்லை எலக்ட்ரிக்கல்ஸ் யாராச்சும் இருந்தீங்க, இது வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இந்தியாவில் தான் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள் ஃப்ளம்பருக்கும் சேம் அதே சேலரி 1,100 + அலவன்ஸ் 300. ஸோ இவங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா சேம் ITI வித் மினிமம் 2 to 3 இயர்ஸ் இந்தியன் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பர் ரெண்டுத்துக்குமே கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை, லோக்கல் இந்தியன் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை சான்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் ப்ளம்பர் இருக்கீங்க, யாரெல்லாம் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் இருக்கீங்க, யாரெல்லாம் சில்லர் டெக்னீஷியன் இருக்கீங்க, ப்ளம்பிங் சூப்பர்வைசர் HVAC சூப்பர்வைசர் இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த சான்ஸ் யூஸ் பண்ணி அட்டன் பண்ணுங்கள். மெயினாக பார்த்தீங்கன்னா இல்லை ஃப்ரீ ஃபுட் அண்ட் அக்காமடேஷன். ஸோ கம்பெனி உங்களுக்கு ஃப்ரீயாக ஃபுட்டும் கொடுத்துட்றாங்க, அக்காமடேஷன் நீங்கள் தங்குறதுக்கு ரூமும் கொடுத்துட்றாங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷனும் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இங்கேருந்து கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் கொடுக்கறதுனால நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளம் கண்டிப்பாக உங்களால் சேவ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எங்களுக்கு எந்த ஒரு எக்ஸ்பென்சிவ் இருக்காது. நீங்கள் ஓன் எக்ஸ்பென்சிவ் பண்ணுறதை பொறுத்து தான் உங்களுடைய சேலரிஸ் நீங்கள் சேவ் பண்ண முடியும். ஸோ ஃப்ரீயாக ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் உங்களுக்கு கம்பெனியை ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ பாருங்கள், இது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொண்டு போகணும் இன்டர்வியூ போகிறப்ப, இல்லைன்னா நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் மெயிலில் சென்ட் பண்ணணும். ப்ளஸ் ரெண்டுமே பாருங்கள், இன்டர்வியூ கொண்டு CV ரெடி பண்ணிக்கிங்க. ஒரிஜினல் பாஸ்போர்ட் உங்கள் கையில் இருக்கணும்,
ப்ளஸ் வந்து ஸ்கேன் காப்பி இருக்கணும். அப்புறம் வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து ஒரிஜினல் ஸ்கேன் காப்பி இருந்தால் ஓகே. எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து ஸ்கேன் காப்பி இருக்கணும். சரிங்களா, இது எல்லாமே வச்சுருங்க. இன்டர்வியூ போகிறப்ப கண்டிப்பாக நீங்கள் கையில் கொண்டு போகணும். மெடிக்கல் இன்சூரன்ஸும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டியூட்டி ஹவர்ஸு, ஓடி ப்ளஸ் அதர் பெனிஃபிட்ஸ் எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து அந்த கத்தார் எம்ஏபி மெயின்டெனன்ஸ் ப்ராஜெக்ட் அந்த கம்பெனி தான் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ கண்டிப்பாக இந்த சான்ஸை யூஸ் பண்ணுங்கள், அட்டன் பண்ணுங்கள். ஸோ இதை பார்த்துட்ருக்க நண்பர்கள் எல்லாமே வந்து சீக்கிரமாக உங்களுடைய ரெஸ்யூம்ஸ் அண்ட் சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து நான் கொடுத்துருக்குற மெயிலுக்கு சென்ட் பண்ணிவிட்டு கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட பேசுங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சப்போர்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னை மேலும் மேலும் உயர்த்திட்டே இருக்கும், மேலும் மேலும் என்னை ஊக்கப்படுத்திகிட்டே இருக்கும். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு போகிறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஜாப் டீட்டெயில் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் எஃபர்ட் எடுத்து அதோடைய டீட்டெயில் நான் போட பார்க்குறேன். ஸோ வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டட் நியூஸாகவே வந்துகிட்டே இருக்கும். ஸோ பார்த்து வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.